இந்த சம்பவம் நடந்து 45 நிமிடங்கள் வரைக்கும் இந்த சம்பவம் இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத ரயில்வே துறைக்கே இந்த தகவல் போய் சேரல. இன்னமும் மீட்பு பணிகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா 3 ரயில்களுடைய பெட்டிகளும் சிதறி கிடக்கிறது. அந்த பகுதியே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு போர்க்களம் போல. ஆனா தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் படி பாத்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்டவர்கள் அந்த உயிரை விட்டுட்டாங்க, இறந்துட்டாங்க. 1000க்கு மேற்பட்டவர்களை பொறுத்த வரைக்கும் காயம்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இவங்க இதுல எத்தனை பேர் பிழைக்க போகிறார்கள், எத்தனை பேர் உயிரை விட போகிறார்கள் அப்படிங்கிற அதிர்ச்சி ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. சோ அப்போ இந்த மீட்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இன்று இரவு நடந்துட்டு இருக்கும். அது முடிவுக்கு அதிகாரப்பூர்வமாக ரயில்வே டிபார்ட்மெண்ட் தெரிவிப்பதற்கு ஒரு சில நாட்கள் கண்டிப்பாக ஆகும். ஆனா இந்த தகவல் 20 நிமிஷமாக ஏன் போய் சேரல? அங்க என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு? அதாவது அதிகாரிகள் மெத்தன போக்கோடு இருந்துகிட்டு இருக்காங்களா? ரியல் ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரபாகரன். நம்மோடு நேர்காணலுக்காக பத்திரிகையாளர் நெல்லை சிவா இணைந்திருக்காங்க. வணக்கம் சார். வணக்கம். ஒடிசா மாநிலத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த ரயில் விபத்து அப்படிங்கிறது இந்தியாவிலேயே ஒரு துக்ககரமான செய்தியா வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை உயிரிழந்திருப்பதாகவும் 1000த்திற்கும் மேற்பட்டவங்க மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு செய்தி வெளியாயிருக்கு. இப்போ இந்த மீட்பு பணி நிலவரம் எப்படி இருக்கு? அங்க எல்லாரும் அங்க விபத்துல சிக்கின எல்லாரும் மீட்கப்பட்டாங்களா? எப்படி சார் இருக்கு இந்த சூழல்? ஏசியாவிலேயே முதல் நிலையில் இருக்கக்கூடிய ரயில்வே கட்டமைப்பை கொண்டிருக்கக்கூடிய துறை நம்ம இந்தியாவுடைய ரயில்வே துறை. அதாவது ஊழியர்கள் மட்டுமே 4 மில்லியன் பேர், அதாவது 40 லட்சம் பேர் பணிபுரிகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை கொண்டிருக்கக்கூடிய நம்ம இந்திய ரயில்வே துறையில் நடந்திருக்கக்கூடிய கோரமான சம்பவம் அப்படின்னு சொல்லி நாம் எடுத்துக்கலாம். அதனால தான் இந்த சம்பவம் நடந்த உடனேயே அந்த ஒடிசா மாநிலத்துடைய முதல்வர், அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் அந்த ஸ்பாட்டுக்கு உடனே வர்றாங்க. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் ஸ்பாட்டுக்கு விரைஞ்சு வந்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில இருந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டவர்களும் அந்த ஸ்பாட்டுக்கு சென்றிருக்காங்க. இல்ல சார், அங்க சிக்கல்ல சிக்கியிருந்தவங்க, இந்த பொட்டியில மாட்டியிருந்தவங்க, கைகால் மாட்டிக்கிட்டு அந்த மீட்பு பணி எல்லாம் முடிஞ்சிடுச்சா? எந்த அளவுக்கு? இல்ல, அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். என்னன்னா பாத்தீங்கன்னா அங்க இன்னும் மீட்பு பணிகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. ஏன்னா இதுல ஒரு ரயிலுடைய விபத்து அப்படின்னு சொல்லி இருந்தால் ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும், அந்த மாநில அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இமிடியேட்டா அதை ஆக்ஷன் எடுத்து உடனே அதை ரெக்டிஃபை பண்ணி அங்கு பாதிக்கப்பட்டவர்கள், உயிரை விட்டவர்கள், காயம்பட்டு இருக்கக்கூடியவங்கள மருத்துவமனைக்கு எடுத்து சென்றலாம். ஆனா இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுல 3 ரயில் மோதி இருக்கு. அதுவும் இந்த சம்பவம் நடந்து 45 நிமிடங்கள் வரைக்கும் இந்த சம்பவம் இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது அப்படிங்கிறத ரயில்வே துறைக்கே இந்த தகவல் போய் சேரல. அதாவது இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு தனி தீவுல நடந்தது போன்ற ஒரு நிலை தான் அங்க ஒரு சுமார் 40 நிமிடம் வரைக்கும் அங்க இருந்திருக்கு. அப்போ அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இறந்தவர்கள் ஒரு பக்கம், உயிருக்காக போராடி கொண்டிருந்தவர்கள், அந்த தண்டவாளத்தில் ரயில் பெட்டிகள் விழுந்து அந்த இரும்புகளுக்கு இடையில, ரயில் பெட்டிகளுக்கு இடையில சிக்கி உயிருக்காக போராடிக்கிட்டு இருந்தவர்கள் எத்தனை பேர் போராடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. காயம்பட்டவர்கள் எங்களை யாராவது எடுத்துட்டு போய் மருத்துவமனையில் காப்பாற்றுவார்களா அப்படின்னு போராடிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் 45 நிமிடம் வரைக்கும் இந்த தகவல் வெளியில போய் சேரல அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா இன்னமும் மீட்பு பணிகள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா 3 ரயில்களுடைய பெட்டிகளும் சிதறி கிடக்கிறது. அந்த பகுதியே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு போர்க்களம் போல மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடந்து இப்போ யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கும்போது அதிநவீன ஒரு ரசாயன குண்டு வீசியது போன்ற நிலையில தான் அந்த பகுதி இருந்துட்டு இருக்கு. அப்ப அங்க மீட்கக்கூடிய பணிகளை பொறுத்த வரைக்கும் மாநில அரசும் துரிதமா செயல்பட்டு இருக்காங்க, மத்திய அரசும் செயல்பட்டு இருக்காங்க, ரயில்வே மீட்பு பணிகளும் அங்க ஈடுபட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா அந்த பகுதிக்கு மீட்பு பணிகளுக்காக ஒரு ஸ்பெஷல் ரயிலே அந்த பகுதிக்கு மீட்பு பணி வீரர்களோட அங்க சென்றிருக்காங்க. ஆனாலும் இன்னும் மீட்பு பணிகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா தற்போது கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் படி பாத்தீங்கன்னா 300க்கும் மேற்பட்டவர்கள் அந்த உயிரை விட்டுட்டாங்க, இறந்துட்டாங்க. 1000க்கு மேற்பட்டவர்களை பொறுத்த வரைக்கும் காயம்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இவங்க இதுல எத்தனை பேர் பிழைக்க போகிறார்கள், எத்தனை பேர் உயிரை விட போகிறார்கள் அப்படிங்கிற அதிர்ச்சி ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. இன்னமும் இந்த ரயில்வே டிராக்களுக்கு இடையில எத்தனை பேர் சிக்கி கொண்டிருக்காங்க அப்படின்னு தெரியாத நிலையில் தான் மீட்பு பணிகள் துரிதமாக நடந்துட்டு இருக்கு. அந்த பகுதியில் பாத்தீங்கன்னா 250க்கு மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் தற்போதைய நிலையிலையும் நிலை கொள்ள வைக்கப்பட்டிருக்கு. அதாவது அங்கிருந்து மீட்கப்படக்கூடியவங்களை உடனே பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு, மருத்துவமனைகளுக்கு எடுத்து செல்வதற்காக 250 ஆம்புலன்ஸ்கள் எனி டைம் அங்க நின்றுகிட்டே இருக்கு. ஒரு 10 ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போகுதுன்னா மறுபடியும் 10 ஆம்புலன்ஸ் சேரா இருந்துட்டு இருக்கு, மறுபடியும் அந்த போன ஆம்புலன்ஸ் ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க. மீட்பு பணி வீரர்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் குமிக்கப்பட்டிருக்காங்க. இன்னமும் உடல்கள், அதாவது இறந்தவர்களுடைய உடல்களும் எடுக்கப்பட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா காயம்பட்டவர்களையும் மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக எடுத்து மருத்துவமனைகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மீட்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இரவுக்குள்ள முடியுமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு பஸ் ஆக்சிடென்ட் எடுத்துக்கிட்டாலே கூட இந்த பஸ் ஆக்சிடென்ட் கூட 4 மணி நேரம் 5 மணி நேரம் எடுப்பாங்க. ஆனா இது ஒரு ட்ரெயினுடைய வெயிட் என்ன?
அதை வந்து மீட்பு பணிகளுக்கு பண்ணணும்னா அதற்கு வந்து மீட்பு பணியினர் வந்து மேன் பவரை யூஸ் பண்ணி பண்ண முடியாது. அதுக்கான மெஷினரிகள் வேணும், அதுக்கான மீட்பு பணிகளுக்கான எல்லா அமைப்பும் கட்டமைப்பு அங்கே தேவைப்படும். அது இதையெல்லாம் வச்சு பண்ணணும் அப்படின்னா சாதாரணமாக மீட்கக்கூடிய, அதாவது அருகாமையில் இருக்கக்கூடிய மீட்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இவங்க துரிதமாக மீட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரயில்வே பெட்டிகளுக்கு இடையில சிக்கியவர்களை மீட்கணும் அப்படின்னா அதுல எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு மீட்கணும்னா அப்போ அந்த ரயில்வே பெட்டிகளை அந்த வேற பகுதிக்கு அப்புறப்படுத்தணும். ஸோ அப்போ வந்து இந்த மீட்பு பணிகளை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக இன்று இரவு நடந்துகிட்டு இருக்கும். அது முடிவுக்கு வந்து அதிகாரப்பூர்வமாக ரயில்வே டிபார்ட்மெண்ட் தெரிவிப்பதற்கு ஒரு சில நாட்கள் கண்டிப்பாக ஆகும். இல்ல சார், இதுல ஏன் தாமதம் ஏற்படுதுன்னா பக்கத்துல வந்து சாலை கிடையாது, போக்குவரத்து வசதி கிடையாது, ஆம்புலன்ஸே வந்தாலும் பக்கத்துல போக முடியல, தூரத்துல வச்சு தூக்கி எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காட்டு பகுதியில் இந்த விபத்து நடந்தது வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை உருவாக்கி. அதாவது விபத்தை பொறுத்தவரைக்கும் நீங்க சொன்னது போலதான் அது நடந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னா காடுகள் மரங்கள் நிறைந்த ஒரு காட்டு பகுதியில் நடந்திருக்கிறது. மக்கள் வந்து நடமாட்டம் இல்லாத ஒதுக்குப்புற பகுதிகள், சாலை வசதி இல்லாத ஒரு பகுதியில் நடந்திருக்கிறதுனாலதான் இந்த ஆம்புலன்ஸும் ரீச் பண்ண முடியல. இங்கே காயம்பட்டவர்கள் மீட்கப்பட்டு அவர்களை கொண்டு வந்து சேர்ப்பதிலையும் இந்த ஆம்புலன்ஸுக்கு கொண்டு வருவதிலே மிகப்பெரிய ஒரு சிரமத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அங்க இருக்கக்கூடிய மீட்பு பணி வீரர்கள். ஏன்னா இது வந்து ஒரு, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு தனி தீவில் நடந்தது போன்றிருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதியில் நடந்துருச்சுன்னா இந்த தகவலை பொறுத்தவரைக்கும் இமிடியேட்டா பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு சென்றிருக்கும், கண்ட்ரோல் ரூம் விபத்தே ஒருவேளை தவிர்க்கப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லை என்றாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விபத்து நடந்த உடனே இந்த தகவல் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பப்ளிக்னால இன்டிமேட் பண்ணிருப்பாங்க. இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா நான் சொன்னது போலதான் 45 நிமிடங்கள் வரைக்கும் இந்த தகவல் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் சேரல. அதாவது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது பெங்களூர்ல இருந்து ஹவுரா நோக்கி செல்லக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான் கிளம்பி வந்துட்டு இருக்கு. சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் ஒடிசாவில் பாலசோர் அப்படிங்கிற பகுதியில் பாகாநாகா பஜார் அப்படிங்கிற பகுதியில் வந்து இந்த ட்ரெயின் வந்து தடம் புரளுது. இந்தியாவில் வந்து ரயில்கள் தடம் புரளுது, இந்தியா கிடையாது உலகத்திலேயே தடம் புரள்றதுங்கிறது அவ்வப்போது நடக்கக்கூடிய நிகழ்வு தான். இயற்கை சீற்றத்தினால தடம் புரளும், மணல் சரிவு ஏற்பட்டிருக்கும், இல்ல வெள்ளம் அதிகமாக வந்துட்டு இருக்கும், திடீர்னு விரிசல் ஏற்படும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல தடம்புரல்றது அவ்வப்போது நடந்திருக்கும். ஆனா இந்த தடம்புரல்ற பாதிப்புகள் அப்படிங்கிறது பெருமளவு இருக்காது, பாதிப்புகள் பெரிய அளவில் இல்லாம தான் நாம பார்த்துட்டு இருக்கோம். அதே போலதான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் தடம்புரலுது. தடம்புரண்ட பிறகு 20 நிமிடங்கள், அதாவது இரவு 7 மணிக்கு தடம்புரல்கிறது. 7:20க்கு தான் சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த, கல்கட்டாவில இருந்து சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு இருக்கு. அப்போ அந்த 20 நிமிஷத்துக்குள்ள இந்த தகவல் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு கிடைச்சிருந்தால், கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு கிடைச்சிருந்தா இந்த விபத்து தடுக்கப்பட்டிருக்கலாம், கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வரக்கூடிய பாதி வழியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கலாம். ஆனா இந்த தகவல் 20 நிமிஷமாக ஏன் போய் சேரல? அங்க என்ன நடந்துகிட்டு இருந்துச்சு? அதாவது அதிகாரிகள் மெத்தன போக்கோடு இருந்துகிட்டு இருக்காங்களா? ஏன்னா இப்போ இந்திய ரயில்வே துறை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜிபிஆர்எஸ் வந்து மிகப்பெரிய அளவில் இருந்துட்டு இருக்கு. சாதாரணமாக நம்ம டிக்கெட் ஒன்று புக் பண்ணிட்டோம் ஆன்லைன்ல, சரி அல்ல வெளியூர்ல இருந்து நம்ம ரிலேஷன் வர்றாங்க அப்படின்னா எந்த ட்ரெயின்ல வர்றாங்க, ட்ரெயினுடைய நம்பரை வச்சு நம்ம அந்த ட்ரெயின் எங்க வந்துட்டு இருக்கு, எந்த ஸ்டேஷன்ல வந்துட்டு இருக்கு, எவ்வளவு வேகத்துல ஸ்பீட்ல வந்துட்டு இருக்காங்க, எப்போ இங்க வந்து ரீச் ஆகுவாங்க, ஃபுல் தகவல்களுமே நாம இப்போ பார்க்க முடியும், பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வந்து ஜிபிஆர்எஸ் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, டெக்னாலஜி ஒர்க் ஆகிட்டு இருக்கு. அப்படி ஒர்க் ஆகக்கூடிய இந்தியன் ரயில்வே துறையை பொறுத்தவரைக்கும் அது 20 நிமிடங்கள் ஏன் இந்திய ரயில்வே துறைக்கு தகவல் போய் சேரல? அல்லது தகவல் போய் சேர்ந்த பிறகும் அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் அந்த ஊழியர்கள் மெத்தன போக்கோடு இருந்தார்களா, அல்லது சாதாரண ஒரு நிகழ்வு தானே அப்படின்னு சொல்லி இது போன்ற மிகப்பெரிய ஒரு இன்சிடென்ட் ஏற்படாது அப்படிங்கிற மனநிலையில இருந்தாங்களா அப்படிங்கிற இந்த விபத்து வந்து இப்ப முதல்ல ஒரு ட்ரெயின் போகுது, தடம் புரளுது, இதோட பெட்டிகள் எல்லாம் இன்னொரு ட்ராக்ல விழுந்ததுனால தான் இந்த விபத்து ஏற்பட்டது. ஆமா, இன்னொரு ட்ராக்ல விழுந்து கிடக்குது. அதாவது தடம் புரண்ட ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ட்ரெயின் வரக்கூடிய ட்ராக் இல்லாமல் மற்ற பகுதியில் விழுந்துருந்துச்சுன்னா இந்த ட்ரெயின் அது பாட்டுக்கு அந்த வழியில சென்றிருக்கும். இந்த பெட்டிகள் மேலதான் வந்து கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வந்து மோதுறது. பெட்டிகள்ல மோதி இந்த ட்ரெயின் விபத்துக்குள்ளாகி பக்கத்தில் இருக்கக்கூடிய 3வது பிளாட்பாரத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ட்ராக்ல விழும்போது அங்க வந்து சரக்கு வண்டியில வந்து மோதி சரக்கு வண்டி விபத்துக்குள்ளாது. ஒரு சரக்கு வண்டி அப்படின்னா அது எத்தனை டன் பொருட்களை எடுத்துக்கிட்டு வரும்? அதிக அளவு பொருட்களோடு வரக்கூடியது சரக்கு வண்டி. சரக்கு வண்டியும் வந்து விபத்துக்குள்ளாகுது. அப்போ பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன்ல வந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக், எரர் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜிபிஆர்எஸ் அந்த பகுதியில் ஒர்க் ஆகலையா? அப்ப ஜிபிஆர்எஸ் ஒர்க் ஆகாமல் இந்திய ரயில்வே துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? ஒரு எரர் வருகிறது அப்படின்னா அதை வந்து உடனே சீர் செய்யணும், சரி செய்யணும். அப்ப அங்க என்ன ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக, அதிர்ச்சியாக இருந்துட்டு இருக்கு. இந்த சம்பவத்துக்கு காரணமே இதுதான். முதல்ல வந்து அந்த பகுதியில் இது போன்ற விபத்துக்கள் நடப்பதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது விசாரணை செய்யப்பட்டால் தான், விசாரணைக்கு பிறகுதான் அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது விஷயம் வந்து வெளி உலகத்துக்கு தெரியும். இந்த விபத்துல அதிகமா பாதிக்கப்பட்டது அப்படின்னா கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ல வந்த பயணிகள் தான். அது குறிப்பாக சென்னை சென்ட்ரலை நோக்கி வந்த
வந்த ஒரு ட்ரெயின். இதுல அதிகமான தமிழர்கள் பயணிச்சு வந்ததாக சொல்லப்படுது. இதனால் இதுல உயிரிழந்தவர்கள் அதிகமானவர்கள் தமிழர்களாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மைங்களா? அதாவது தமிழ்நாடு நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒண்ணு வந்து வட மாநிலங்கள்ல அந்த பகுதிகளில் இருந்து தமிழ்நாடு நோக்கி வேலைக்காக வரக்கூடிய மக்கள் அதிகமா இருப்பாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அதிகமாக வரக்கூடியதா இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அதிக அளவில் வரக்கூடியதா இந்த ட்ரெயின். அதனால தான் உடனே தமிழ்நாட்டு அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கூட சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறாங்க. அங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி ரயில்வே அதிகாரிகளிடம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு தகவல் வந்தாலும் இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் மூலம் கிடைக்கக்கூடிய தகவல் தான் துல்லியமான தகவலா இருக்கும். அப்படிங்கிறதால முதல்வர் அவர்கள் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போறாங்க. உடனே வந்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் ஒரு குழு அந்த ஸ்பாட்டுக்கு ஒடிசாவுக்கு விரைஞ்சு போறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அப்போ தமிழர்கள் அதிக அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க, தமிழர்கள் அதிக அளவு வந்துகிட்டு இருந்தாங்க. சோ அப்போ இதுல உயிரை விட்டவர்கள் தமிழர்கள் எத்தனை பேர் அப்படிங்கிற கேள்விகள் எழுந்துகிட்டு இருக்கு. இன்னமும் தமிழர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி இன்னும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வெளியிடாமல் இருக்காங்க. ஆனா ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் தகவல்களை வெளியிட்டு தான் இருக்காங்க. உயிரை இழந்தவர்கள் வந்து 70-80 பேருக்கு மேல இருக்கும் அப்படிங்கிற தகவல்களும் ஒரு சில ஊடகங்கள் வெளியிட்டு இருக்காங்க. ஆனாலும் ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து அதை உறுதி செய்யணும். காரணம் என்னன்னா, டிக்கெட் புக் பண்ணவங்க யாரு, எந்த பகுதி, யாரு, அவர்கள் தமிழர்களா அப்படிங்கிறத ரயில்வே டிபார்ட்மெண்ட் உறுதி செய்தால் தான் கரெக்டான ஒரு டேட்டா கிடைக்கும். யாராருன்னு அடையாளம் காணவே சில நாட்கள் ஆகும் போல. ஆமா, இப்ப ரயில்வே டிபார்ட்மெண்ட் சில நாட்கள் கிடையாது. இப்ப ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டிக்கெட் புக் பண்ணணும்னா ஆதார் கார்டு மஸ்ட். ஆதார் கார்டை வச்சாலே அவன் எந்த பகுதியில் உள்ளவன் அப்படிங்கிற தெரிஞ்சிடும். எந்த பகுதியை தமிழா அல்லது நார்த் சைடில் இருக்கக்கூடியவனா, எந்த மொழி பேசக்கூடியவன் தெரிஞ்சிடும். ஆனால் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து எத்தனை உயிர்ப்பலி நடந்திருக்கிறது அப்படிங்கிற முழு விவரம் வந்து அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா ஏற்கனவே சொன்னது போலாம், ரயில்வே பெட்டிகளுக்கு இடையில எத்தனை பேர் சிக்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த தகவலும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எல்லாம் வந்து எத்தனை பேர் தமிழர்கள் அப்படின்னு உறுதி செய்திருவாங்க. ஏன்னா வந்து ஆதார் கார்டு இணைக்கப்பட்டிருக்கனால ரயில் டிக்கெட் புக் பண்ணதை வச்சு ஈஸியாக வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் எடுத்துருவாங்க. இல்லை சார், இந்தியாவிலேயே நடக்காத ஒரு கோர விபத்து நடந்திருக்கு. இதற்கு வந்து யாரு பொறுப்பேற்க போறாங்க அப்படின்னு தான். இதுக்கு ஒரிசா அரசாங்கம் வந்து பொறுப்பேற்க போதா, இல்ல மத்திய ரயில்வே துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் அவரு பொறுப்பேற்க போறாரா? யாரு இதுக்கு பொறுப்பேற்று என்ன பண்ணுவாங்க? இது அதாவது பாத்தீங்கன்னா இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒடிசாவில் நடந்திருக்கிறதுனால அங்கு சிஎம் ஆக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அவர்களுடைய பெயரை சொன்னாலும், ஆனா இந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து யாருன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடியதான் ரயில்வே துறை. அப்போ ரயில்வே துறையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இது போன்ற தவறுகளுக்கு, இது போன்ற விபத்துக்கு வந்து முழுக்க ரயில்வே அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தான் குற்றம் சாட்டப்படுவாங்க. எதிர்க்கட்சிகள் குற்றங்களை முன்வைப்பாங்க. அதாவது அங்கு அதிகாரிகள் தவறு செய்தார்களா அப்படிங்கிறத தாண்டி, அல்லது அங்கு சதி திட்டமா அல்லது நிர்வாக கோளாறா, அதிகாரிகள் தவறு செய்தார்களா அப்படிங்கிறத தாண்டி அந்த துறைக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் யார்? மத்திய அமைச்சர். அப்ப அந்த அமைச்சரை வந்து பதவியை விட்டு விலகணுங்கிற கோஷங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைப்பாங்க. ஆனா அந்த ஸ்பாட்ல நடந்த சம்பவம் நான் ஏற்கனவே சொன்னது போல விசாரணை நடத்தப்படும் போதுதான் அங்க அதிகாரிகளுடைய மிஸ்டேக், என்னுடைய பார்வையில் அதிகமா அதிகாரிகளுடைய மிஸ்டேக் தான். அதிகாரிகள் செய்யக்கூடிய மிஸ்டேக்னால இது போன்ற சம்பவம் ஏற்பட்டிருக்கும். அப்போ அங்க வந்து மிஸ்கம்யூனிகேஷன், தகவல் வந்து பரிமாற்றம் வந்து அங்க வீக் அடைஞ்சிருக்கு, அல்லது தகவல்களை வந்து மெத்தன போக்கோட அதிகாரிகள் விட்டுருக்காங்க. அப்போ அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறு அந்த துறை சார்ந்த அமைச்சரிடம் தான் வரும். அப்போ இந்த விவகாரத்தை மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த அமைச்சர் மீது எதிர்க்கட்சிகள் போர்க்கொடிகளை தூக்குவாங்க. இந்த அமைச்சர் வந்து இன்னும் ஒரு சில தினங்கள்ல அவராகவே அந்த பதவியை விட்டு விலகி சென்றுவாங்க அல்லது இலாகா மாற்றம் செய்யப்படுவார். இல்ல சரி, நல்ல ஒரு தொழில்நுட்பம் வளர்ந்த இந்த சூழல்ல நமக்கு தெரியும், வந்தே பாரத் ரயில் நம்ம கொண்டு வரோம், எவ்வளவு வேகமாக பயணிக்க முடியுமோ அவ்வளவு வேகமாக பயணிக்கணும் அப்படின்னு. இந்த சூழல்ல இத மாதிரி ஒரு விபத்து நடக்கிறது அப்படிங்கிறது ரயில்வே துறையோட வளர்ச்சியை ஒரு கேள்விக்குறியாக்குமா? கண்டிப்பா. அதுதான் என்னன்னா வந்து நம்ம வந்து இப்ப டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறோம், நம்ம வந்து எல்லா துறைகளிலும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறோம். அதுவும் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில பார்டர் இஷ்யூ வந்த பிறகு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா துறைகளுமே டெக்னாலஜி வைஸா நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம். எதிரிகளுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய நிலையில இருந்துட்டு இருக்கோம். சைனாவுக்கே நாம சவால் விட்டுட்டு இருக்கோம். பாகிஸ்தான் வந்து ஆஃப் ஆகி உட்கார்ந்து இருக்காங்கன்னா இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லி நாம பெருமைப்பட்டு இருக்கோம். இப்படி இருக்கக்கூடிய இந்தியாவில் ரயில்வே துறையில இது போன்ற ஒரு விபத்துக்கள் நடக்கிறது எதிரிகள் வந்து நம்முடைய பலகீனத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருந்தாலும், அப்போ ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் இன்னும் வேகம் எடுத்து செயல்படணும். அங்க வந்து என்ன காரணம், என்ன துறையில வந்து டெக்னாலஜி ஃபெயிலியர் ஆச்சு, அதாவது டெக்னாலஜி ஃபெயிலியர் ஆகிருக்கிறதா, அதான் ஜிபிஆர்எஸ் அது போன்ற இதில் வந்து ஏதாவது ஃபெயிலியர் ஆகிருக்கிறதா, அல்லது வந்து அதிகாரிகளுடைய மெத்தன போக்கா, நிர்வாக கோளாறா, இதை வந்து விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கு தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். இது போன்ற ஒரு தவறுகள் எதிர்காலத்தில் நடக்காத அளவுக்கு ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் மேம்பட்டு செயல்படணும். அதற்கான நிலையில மத்திய அரசாங்கம் செயல்படணும். அதாவது பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதை சாதாரணமாக எடுக்க முடியாது. 300க்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து நாம இது போன்ற விபத்துனால காவு கொடுத்துருக்கோம். அப்ப இதை ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் தான். அப்போ ரயில்வே துறை வந்து என்ன அளவுக்கு வளர்ச்சி அடைந்தாலும் ரயில்வே துறையில வந்து இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது. தவறுகள் சாதாரண நிகழ்வுகள்னா நம்ம கடந்து போயிடலாம்.
தான். அப்போ வந்து இதை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அப்போ ரயில்வே துறை மீது தனி கவனத்தை செலுத்தலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்துகிட்டு தான் இருக்கு. 2024 தேர்தல் வரக்கூடிய இந்த சூழல்ல இத மாதிரி விஷயங்கள் மோடி ஆட்சியில நடப்பது அவருடைய பேருக்கு வந்து ஒரு பின்னடைவை கண்டிப்பா கொடுக்கும்ல. கண்டிப்பாக பாத்தீங்கன்னா இது போன்ற நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சிகள் இதை வச்சு களமாடிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது மோடி அரசு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவை வளர்ச்சி பாதையில் எடுத்துட்டு போயிட்டோம், டெக்னாலஜியை டெவலப் பண்ணிட்டோம், ஆயுதங்களை வாங்கி குமிச்சிட்டோம், ஸோ உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்திட்டோம், தன்னிறைவான ஒரு இந்தியா, தன்னிச்சையாக செயல்படக்கூடிய இந்தியாவை உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வளர்ச்சி திட்டங்களை வந்து மக்கள் மத்தியில் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்படி மோடி அவர்கள் முன் வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆனா இது போன்ற விபத்துக்கள் நடக்கிறது அப்படின்னா அப்போ இந்தியாவில் வளர்ச்சியை ஏற்படல. அதாவது ரயில்வே துறையை பொறுத்த வரைக்கும் இன்னமும் பலகீனமான நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற வாதங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைப்பாங்க. இது வந்து மக்கள் மத்தியிலையும் எதிர்க்கட்சிகள் எடுத்து செல்வாங்க. அப்போ மோடி அரசுக்கு பொறுத்தவரைக்கும் இந்த விபத்து எந்த அளவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தாண்டி ஏதோ ஒரு செக்டார்ல எதிர்க்கட்சிகள் இதை முன்வைக்கும் போது இது மோடி அரசுடைய வளர்ச்சி, மோடி சுட்டி காட்டக்கூடிய வளர்ச்சியை வந்து ஒரு கேள்விக்குறியான நிலைக்கு எடுத்து செல்லும் அப்படிங்கிறதுல ஒரு சாரர் மத்தியில் எடுத்து செல்லும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்போ மோடி பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போது ஒரு விபத்து நடக்கிறது அப்படின்னா இது மோடி இருக்கும் போதுன்னு கிடையாது. கடந்த கால வரலாற்றை நம்ம எடுத்து பார்த்தோம்னா எத்தனையோ விபத்துகள் நடந்திருக்கிறது. அதுவும் விபத்துக்களை பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் வந்து 2 ட்ரெயின் மோதக்கூடிய நிகழ்வுகள், இதுல வந்து பல நூற்றுக்கணக்கானவர் இறக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. காங்கிரஸ் ஆட்சியிலும் நடந்திருக்கிறது, இப்போ மோடி ஆட்சியிலும் தொடர்கிறது. இதுல நாம பார்க்க வேண்டியது என்னன்னா மோடி வந்து இந்தியாவை வளர்ச்சி பாதையில எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன், இந்தியா வல்லரசு ஆக போறது, அப்துல் கலாம் அவருடைய கனவு நிறைவேற போறது அப்படின்னு சொல்லி வளர்ச்சி பாதைக்கு வளர்ச்சி திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுத்துக்கிட்டு போகக்கூடிய மோடியை பொறுத்த வரைக்கும் அப்போ ரயில்வே துறையுடைய விபத்துக்கு அப்போ மோடி சொன்ன வளர்ச்சி வந்து அப்போ ரயில்வே துறையில ஏற்படவில்லையா அப்படின்னா கேள்விகள் எழும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இதுவரை பல்வேறு தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நன்றி.